ஓகே. ஓ ஃபுல்லாக இருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஊரில் லைக் ரிச் ஸ்ட்ரீட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இப்போது இங்கே வந்து நம்ம கத்தாரில் இருக்கோம். கத்தாரில் வந்து நிறைய கம்ப்யூட்டர் காம்பனன்ட்ஸ், செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்ஸு, அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பிசி பில்ட், இது எல்லாமே லைக் சீப்பாக எங்கே கிடைக்கும், காம்பனன்ட்ஸ்லாம் எங்கே கிடைக்கும், பிசி பில்ட்லாம் எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு காம்ப்ளெக்ஸ், சோஃபிடெல் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து ஜஸ்ட் முஷரீப் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதான் முஷரீப் ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன். நம்ம ஏற்கனவே வந்து முஷரீப் சிட்டி காமிச்சிருந்தோம். இது ஃபுல்லாக முஷரீப் தான். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து அந்த மெட்ரோ, ட்ராம் அதெல்லாம் நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர் காம்பனன்ட்ஸ் இங்கே எவ்வளோ சீப்பாக இருக்குது அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே எல்லாமே லைக் A to Z சர்வீஸ் சென்டர்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க, ஸ்பேர்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்குது உள்ள. இப்போ என்னோடய பிசி பில்டுக்கு என்ன மாதிரி ஷாப்பில் கொட்டேஷன் கேட்கலாம் அப்படின்னு நான் பார்த்துட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பேர்ட் டு இந்தியா இங்கே வந்து ரொம்பவே சீப்பு. ஒன் பை ஒன் நம்ம ஷாப்புக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்கலாம் வாங்க. வாவ், சூப்பர். என்னோட பிசிக்கு இதெல்லாம் தான் வாங்கணும், காம்பனன்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இன்னொரு ஸ்டோர் இருக்குது, அதுவும் போய் பார்க்குறேன். 3080 Ti வச்சுருக்காரு. ஓகே, காம்பனன்ட்ஸ். ஸோ நம்ம ஒரு ரிச் ஸ்ட்ரீட் மாதிரி இங்கே ஃபுல்லாக இந்த பில்டிங் ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் காம்பனன்ட்ஸ் தான். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரைஸிங் எல்லாமே ஓரளவுக்கு செக் பண்ணிகிட்டு இருக்கோம். +1 நம்ம ஷாப். நிறைய காம்பனன்ட்ஸ் எல்லாமே இருக்குது. என்னோடய கேமிங் பிசி காம்பனன்ட்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். ஸோ ஒரு 2-3 ஷாப்பில் நம்ம கொட்டேஷன் கேட்கலாம். பட் இங்கே வந்து ஓரளவுக்கு என் ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணான் இந்த ஷாப்பு. ஸோ ப்ரைஸிங் வந்து நம்ம ப்ரோ இங்கே எல்லாமே மேக்ஸிமம் மலையாளிஸ், தமிழ் தெரியும். ஸோ டைரெக்டாகவே இங்கே இந்தியாவிலேருந்து கூட வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா கூட ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஒரு நீங்கள் இந்தியாவில் 2.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிசி பில் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஒரு 2 லட்ச ரூபாயிலே முடிச்சிடலாம். ஸோ 50,000 ரூபாய்க்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ கிராஃபிக் கார்டெலாம் இங்கே நிறைய லைக் ப்ரைஸிங் வேறு லெவலில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த சிலிக்கான் ஷார்ட்டேஜ் அதெல்லாம் இருக்கிறதுனால ப்ரைஸிங்லாம் இங்கேயே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக் கார்டு பாருங்கள். ஸோ இது மாதிரி ஸோ ப்ரைஸிங் வந்து செப்பரேட்டாக சொல்ல மாட்டாங்க, ஒரு பேக்கேஜிங்காக தான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ மதர் போர்ட்லாம் ஐ திங்க் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் நான் கேட்குறேன். அண்ட் சூப்பர். ஸோ சீப்பஸ்ட் மதர் போர்டு எவ்வளோ ப்ரோ இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸ்? ஆல்மோஸ்ட் 325. Ryzen 9 ப்ராசஸர் வந்து Ryzen 9 57. ஜஸ்ட் டென்டேட்டிவா சொல்லுங்க, எக்ஸாக்ட்டா சொல்லணும்னு இல்ல, ஏன்னா பிரைஸ் வேரி ஆயிட்டே தானே இருக்கும். 9500 and 9550 5900 and 5950. 5900 is 2250 ரியால். ஓகே, ரியால் நீங்கள் கன்வர்ஷன் போட்டுவாங்க, ஒரு ரியால் 20. ஸோ பார்த்துக்கோங்க, 20 பாயிண்ட் சம்திங் எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ பிசி பில்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து கூட பண்ணலாம். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம ஊர் ரிச் ஸ்ட்ரீட் மாதிரி இங்கே நிறைய ஷாப்ஸ், இந்த ஃபுல் பில்டிங் ஃபுல்லாகவே பிசி பில்ட், மொபைல் ரிப்பேரிங், லேப்டாப் ரிப்பேரிங் இதுதான். ஸோ இப்போ நமக்கு கொடுத்துட்ருக்காரு நம்ம ப்ரோ. எங்கே ப்ரோ அது கொட்டேஷன் நமக்கு கொடுத்துருக்காரு கொட்டேஷன். இன்டெல் CPU i9 ப்ராசஸர்,
அண்ட் 32 GB ரேம், DDR4 16 GB ரெண்டு கொடுத்துருக்காங்க, 3200 MHz, அப்புறம் SSD 256. Just basic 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 8250 ரியால் அது ஒன்று. எது பேசிக் ப்ரோ? கீழே இருக்கிறது தானே? இது நார்மல் ஒரு ஆவரேஜ் அந்த 6000 ரியாலுக்குள்ள. ஓகே. RTX 3060 12 GB ரேம். இதுதான் கொட்டேஷன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பெக்குக்கு நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிடைக்கல, நம்ம கண்டிப்பாக நம்ம ஊரில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ரொம்ப கம்மி தான். இதுதான் வாட்ஸ்அப் நம்பரா? இதுதான் வாட்ஸ்அப் நம்பர் 70939495. வித் RGB லைட்ஸ் அந்த மாதிரி போடணும்னா அது செப்பரேட்டா? இல்ல RGB லைட்ஸ் இந்த மாதிரி உள்ள நீங்க பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள. ஓகே. கிராஃபிக் கார்டு. ஓ ஃபுல்லாக இருக்கு. 3060 Ti இதுதான் நம்ம போடுறதா இருந்தால். இதுவே வந்து இங்கே 3000 ரியாலுக்கு மேலே போயிட்டுருக்கு. ப்ரோ வந்து போட்டு காட்டுறாரு நமக்கு காம்பனண்ட். நம்ம ரிச் ஷீட் மாதிரி தான் இங்கே வந்தோமா, ஒவ்வொரு ஷாப்பில் கொட்டேஷன் கேட்டு எது உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுதோ அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். 1 year வாரண்டி கொடுக்குறாங்க, ப்ளஸ் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. வா சூப்பராக இருக்குது. கிகாபைட் இதுதான் என் ஃப்ரெண்டு வச்சுருக்கான். கிகாபைட் பிராண்ட், அது ஒன் பிராண்ட் இருக்கு. இப்போ கேஸ் இதே மாதிரி ஒரு 5 or 10-15 மாடல்ஸ் இருக்கு. 10-15 மாடல்ஸ் அதில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இங்கே வந்து ரிப்பேரிங் சென்டர், மேலே ஒரு ஷாப்ஸ் இருக்குது. இங்கே செகண்ட் ஹேண்ட் லேப்டாப்ஸ்லாம் விற்றுட்ருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸிங் எல்லாம் கேட்கலாம் கொஞ்சம் நேரத்தில். இது லேப்டாப்ஸ் நியூவா செகண்ட் ஹேண்டா ப்ரோ? 3499 தான். டெல் இன்டெல் கோர் i5 11 Gen RAM DDR. வாவ் சூப்பராக இருக்குது, ரொம்ப சீப்பாக இருக்குது. 3499. ஸோ எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் போட்டிருக்காரு இதுலேயே. 3200 i5 லேட்டிடியூட். கேமிங் லேப்டாப் எவ்வளோ ப்ரோ இங்கே? சூப்பராக இருக்குது, இது மாதிரி தான் எடுக்கணும். கேமிங் ஃபுல்லாக இருக்குது, மதர் போர்டு எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் பக்கம் வந்தீங்கன்னா பிசி பில்ட் அந்த மாதிரி எதாவது பண்ணணும்னா இங்கே வந்து ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்கள். நிறைய ஷாப்ஸ் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எங்கே பெஸ்ட்டாக தோணுதோ அங்கே புக் பண்ணிக்கலாம். ஸோ கத்தாரில் இருக்க ரிச் ஸ்ட்ரீட். நிறைய பேர் வந்து இந்த ரிக்கு, எத்தீரியம் அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. பட் ஆனால் இங்கே வந்து இல்லீகல், பண்ணக்கூடாது. பட் இங்கேருந்து வாங்கிட்டு போய் பிசி பில்ட் பண்ணி ஏதாவது பண்ணுறாங்க. பட் நிறைய பேர் கேமிங்க்கு தான் இங்கே சூப்பராக பிசி பில்ட் பண்ணுறது எல்லாமே. ஸோ லேட்டஸ்ட் ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு மதர் போர்ட்லேருந்து ஹைடெக் லேட்டஸ்ட் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர், பார்த்து தெரிஞ்சுக்கலாம், யூடியூப்பில் செக் பண்ணுங்கள். ஸோ உள்ளே கடை உள்ளே பூந்து ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்கேன். நம்ம ப்ரோ ஆன் பண்ணி காட்டுறாரு நமக்கு. அதாவது கேமிங் பிசி வந்து ஒரு 5000 ரியால்லேருந்தே இங்கே பக்காவாக வேறு லெவலில் ஒரு பிசி பில்ட் பண்ண முடியும். இது i9 11th வேறு லெவல் ப்ரோ. எவ்வளோ ஆச்சு இது டோட்டல்? ஓகே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம கேமிங் பிசி சீக்கிரமாக ரெடி பண்ணுறோம், வேறு லெவலில் ரெடி பண்ணுறோம். சீக்கிரமாக ஸ்ட்ரீமிங் ஆரம்பிக்கிறோம். ஓ இது எவ்வளோ ப்ரோ? RGB இது வித் ஹெட்செட்டோடவா? ஓ சூப்பர். எவ்வளோ இது? C500 4-in-1 PC kit. 120 ஆல் இது மட்டுமா மச்சான்? ஃபுல் மச்சான், ஃபுல் செட்டு. ஆமாம், எத்தனை? 120 ரியால். 120 ரியால் கரெக்டா? 120 ரியால் இப்போயே வாங்கிட்டு போயிடுறேன் மச்சான். 120 ரியால் தானே இது? சூப்பராக இருக்கே. மெக்கானிக்கல் கீபோர்டா? ஆமாம், மெக்கானிக்கல் கீபோர்டு. வாவ் சூப்பர். 1 year வாரண்டி, வேறு லெவல். ஓகே, இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது ஷாப்ஸு.
இங்கே ஒரு ஷாப், இங்கே ஒரு ஷாப், என்ன ஃபுல்லாக ஷாப்பாக இருக்குப்பா. கார்ட்ரிட்ஜ், இப்போ பிரிண்டர் சர்வீசிங் அண்ட் இங்கே மானிட்டர், பிசி பில்ட்டு இங்கே ஒன்று, ஸ்மார்ட் கம்ப்யூட்டர்ஸ், அதுமாதிரி நிறைய இருக்குது. ஸோ நல்லா சீப்பாகவும் இருக்குது, நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கணும் இங்கே மெயினாக. ஸோ ஜஸ்ட் அப்படியே வாங்கிட்டு போயிடாதீங்க. ஒரு கொட்டேஷன் கேட்குறீங்கன்னா நிறைய பார்கெயின் பண்ணுங்கள். ஸோ நல்லா பார்கெயின் பண்ணால் தான் வேலைக்கு ஆகும். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது ஷாப்ஸு. இங்கே ஒரு கடை இருக்குது, ஜப்பான் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒரு கோட் கேட்கும், வேறு லெவல் பா. ஓயாசிஸை விட இது வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே கொட்டேஷன் கேட்கலாமா இல்லை வேறு எங்கேயாவது கேட்கலாமா? ஹாய் சார், அந்த ஷாப் கீழே சேம் ஷாப்பா? உங்களது தானே? ஓகே. ஸோ இது ஒரு ஷாப், அவங்களோடது தான். +1 கொட்டேஷன் கேமிங், சூப்பர். இதுதான் பார்க்க ஒன்று செம்மையாக இருக்கும். மானிட்டர்ஸ் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, ஃபுல் பிசி பில்ட். Asus gaming Wi-Fi motherboard எல்லாமே இருக்கு இவங்ககிட்ட. OnePlus-ஓட +1 ஷாப்போட இன்னொரு பிரான்ச். செலெக்ஷன் கம்ப்யூட்டர்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே எல்லாமே பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து +1ஓட ஷாப்போட இன்சார்ஜ் இருக்காரு. ஓனர் தானே ப்ரோ? இன்சார்ஜா? ஓகே. ஸோ நம்ம நிறைய பிசி காம்பனன்ட்ஸ் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. இது சும்மா ஒரு சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்குது உள்ள. ஸோ நம்ம வந்து இப்போ நிறைய இங்கே மதர் போர்ட்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க, லேப்டாப்லாம். ஸோ நான் யூடியூப் சொன்னோன்னே நம்ம சேனலுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னா முஷரிப் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்துக்கு வரதுக்கான மேப் லொக்கேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், ப்ளஸ் ப்ரோவோட நம்பர், காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்றேன். ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கொட்டேஷன்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல? இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. ஓகே, டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். சூப்பர். ஸோ வேறு ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா நம்ம சேனல்லேருந்து வரவங்களுக்கு? நோ ப்ராப்ளம். நீங்கள் உங்கள் சேனல்லேருந்து வர்றவங்களுக்கு நமக்கு ஸ்பெஷலாக ப்ரைஸிங் கொடுத்துக்கலாம். சூப்பர். இப்போ எனக்கே ஒரு பிசி பில் பண்ணோம். ஸோ சீக்கிரமாக வந்து பெஸ்ட் ப்ரைஸில் ப்ரோ கிட்ட வாங்கிடலாம். ஸோ இவங்களதே இன்னும் 2-3 இடத்துல இருக்குல்ல ஷோரூம்? அல்சத்தில் இருக்குது, மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஹைப்பர்எக்ஸ். ஓகே. ஜென்ரலாக எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குல்ல ப்ரோ, அதாவது இந்தியாவில் வாங்குறதுக்கும் இந்த மாதிரி கல்ஃபில் வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ப்ரைசிங் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக ப்ரைசிங் டிஃப்ரென்ஸ். இந்தியாவில் என்னென்னா பிகாஸ் ஆஃப் டேக்ஸ்னால ப்ரைஸ் 30-35% ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா டிமாண்ட் பொறுத்து ப்ரைசிங் அப் அண்ட் டவுன்ஸ் வரும். இங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆவரேஜாக இருக்கும். கரெக்ட். இப்போ இவங்க கொடுத்த அந்த கொட்டேஷனே வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும், பட் இங்கே வந்து சீப். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே வந்து வாங்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. பட் இங்கே வரும்போது இந்த மாதிரி பிசி கூட நீங்கள் பில் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ சீப்பாக இருக்கும். மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருப்பாங்கன்னா ரிலேஷன் யாராவது இருந்தால் இங்கேருந்து ஸ்பெசிஃபிகேஷன் அமைச்சு நம்ம கொட்டேஷன் கொடுத்து அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஓகேனா அவங்க எடுத்துட்டு அந்த மாதிரி தான் நிறைய. ஸ்ரீலங்கா, இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், அங்கே அந்த மாதிரி பிலிப்பீன்ஸ் எல்லாம் இங்கே வேற மோஸ்ட்லி வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். ஓகே. அப்போ உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, லேப்டாப், பிசி பில்ட், ரிப்பேரிங், பிசி பில்ட் அண்ட் லேப்டாப், டெஸ்க்டாப் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், +1 நோட் பண்ணிக்கோங்க, +1 சொல்யூஷன்ஸ். எக்ஸலென்ட். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்கு. ஒரு 360. தேங்க்யூ வெரி மச் ப்ரோ. ஸோ ப்ரோ நோட் பண்ணிக்கோங்க, அவர் தான் நீங்கள் வந்து பேசுகிற டிஸ்கவுண்ட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட வீடியோட வந்து எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து முஷரிப் வந்திருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஷாப்பிங் பிளேஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இதோட பிளேஸ் பேர் என்ன? இந்த ஷாப்பிங் சாஃபிட்டல் காம்ப்ளெக்ஸ். ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 வருஷமாக இங்கே இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு பழமையான, இங்கே கத்தார்லேயே இதுதான் பெஸ்ட்டான பிளேஸ். ப்ளஸ் இங்கே இன்னும் ஒரு பெஸ்ட்டான ஷோரூம்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி +1 நம்ம ப்ரோலாம் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்துருந்தாரு. இன்னும் நிறைய இங்கே ஷாப்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பிசி பில் பண்ணோம் இல்லை லேப்டாப்ஸ்
கம்ப்யூட்டர் கேமிங் லேப்டாப்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கணும், இல்லை பிசி மெயினாக கேமிங்க்கு பிசி எனக்கு வேணும். ஸோ அதுக்காக தான் நான் இங்கே வந்து செக் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா நீங்கள் இங்கே வாங்க, வந்து ஒரு வாட்டி செக் அவுட் பண்ணுங்கள். நிறைய ஷாப்ஸ் இருக்குது. உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக தோணுதோ கொட்டேஷன் ரேட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், அங்கே வந்து வாங்கிக்கலாம். பட் கம்பேரிட்டிவ்லி இந்தியா கம்பேர் பண்ணும்போது நான் கொடுத்துருந்த ஸ்பெக்ட் இந்தியாவில் எவ்வளோ ரேட்டுன்னு ரொம்ப அதிகமாக இருக்குது. 50,000 ரூபா கிட்ட அதிகமாகுது. 2 லட்ச ரூபா பிசிக்கு பில் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இந்தியாவில் வந்து 2,50,000 மேலே போகுது. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரு பெனிஃபிட். நீங்கள் இங்கே வந்து ஒரு வாட்டி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற நம்பர் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.